ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஞ்சனா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வித்தியாசமானது. பன்னீரும் முட்டையும் வச்சு ஒரு பணியாரம். பன்னீர் முட்டை பணியாரம். ஆமாம், குழந்தைகளுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோன்னே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வித்தியாசமாக சாப்பிடுங்க அதுகளுக்கும். இப்போ அது மாதிரி என்னென்னு பார்த்துக்குறோமா, 2 முட்டை அடிச்சுக்கணும். சில பேர் பன்னீர் அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வெரி சிம்பிளானது. யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய். குழந்தைகளுக்கு உரைக்கும், அதனால் கொஞ்சமாக பச்சை மிளகாய் இப்போ அடிச்சுக்கணும். நல்லா அடிச்சுக்கணும். எக் பீட்டர் வச்சு அடிச்சுக்கணும் லைட்டாக. இப்போ பன்னீர் போட்டுக்கணும். பன்னீர் இந்த மாதிரி துரி வச்சுக்கோங்க, அழகாக. இந்த மாதிரி நீங்களும் போட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். பனியார் சட்டி காய வச்சு. ஆமாம், பனியார் சட்டி காய வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கணும். எவ்வளோ கவலை அடிக்கிறோமோ அவ்வளோ கவலை நல்லா பண்ணு மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். ஆன் பண்ணிக்கிறேன், அப்போ சொல்லு. இப்போ அடித்தாச்சு, இப்போ ஊற்றிக்கலாம். அரை குழிக்கு மட்டும் ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றாதீங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க. இப்போ மூடி வைப்போம். அழகாக வந்துருச்சு. இப்போ திருப்பி எடுக்கலாம். இப்போ எடுத்துடலாம். பன்னீர் முட்டை பணியாரம் ரெடி. நல்லா புஷ்ஷுன்னு வந்துருக்கு. ஆமாம், இதுவே கிரேவியாக வைக்கலாம். இன்னொரு வீடியோ போடுறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த கிரேவி. சப்பாத்தி, ஆமாம், பூரி எல்லாத்தையுமே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் முட்டை பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். பன்னீர் முட்டை பணியாரம். ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திப்பா. பாய்.